ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பை வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த செட்டப்பை வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை க்ளீன் பண்ணுறதுக்காக. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பாருங்கள். ஒரு 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து தந்திருக்காங்க. அந்த இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே செட் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன ஃபிஷ்னால் போட போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். இன்னும் 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்னால் மொத்தம் நம்மகிட்ட 4 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஆயிரும். அதுலேயும் நிறைய மீன் வந்து நம்ம வந்து வளர்க்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் மீனை வந்து ஒரு நிமிஷம் வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கப்பீஸ் வந்துருச்சுங்க. நம்மளுக்கு குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் அவ்வளோ வந்துருச்சு. நத்தை ரொம்ப பெருகலை, கொஞ்சம் நத்தைகள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன் வந்து இருக்குது. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பிடிச்சி எல்லாத்தையும் போட்டுட்டு இது பண்ண போகிறோம். நிறையா மீனை வந்து பார்த்திங்கன்னா சேல் தான் வந்து பண்ண போகிற ஐடியா இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா இது ஏகப்பட்டது பெருகிருச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. எல்லாமே லைட்டாக எடுத்தாலே போதும் அவ்வளவு மீன்கள் வருங்க பாருங்கள். அவ்வளோ மீன் வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ரோத் ஆகிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா மாற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம் க்ளீன் பண்ண. ஃபஸ்ட்டு வந்து இதில் உள்ள மீனை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மோந்துக்கிறேன். ஸோ இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மோண்டு எல்லா மீனையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பிடிச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ இதுக்காக வந்து வச்சுட்டு எல்லா மீனையும் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி போட்டுடலாம். இல்லை மீனை வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா மெதுவாக தான் எடுக்கணும். நிறையா மீன் இருக்குது. வெயில் வேறு ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி, ஓகே, நம்ம முடிஞ்ச அளவு மீனை வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடலாம். அதை இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து காட்டுறேன் அவங்கள்ட்ட. மீனை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவு மீனை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன் இருக்க தான் செய்யுது. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்க முடியாது. நம்ம வந்து தண்ணியை வந்து குறைக்கணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி வலையை வச்சு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ளதை வந்து மோக்க ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை குடம் இருக்குன்னா 8 குடம் இருக்குங்க. கரெக்டாக 8 குடம் அளவு தண்ணி. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம். நம்ம எதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 2-3 குடம் ஊற்றுறேன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் எல்லா தண்ணியும் வந்து புதுசாக வந்து மாற்றிடக்கூடாது. இதில் உள்ள தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 குடம்னாலும் இருக்கணும் பழைய தண்ணி. ஸோ அதுக்காக தான் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 குடம் வந்து ஃபஸ்ட் டைம் மோந்து வச்சுக்கிடுவேன். கடைசியாக வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து எல்லா தண்ணியும் செடிகளுக்கு ஊற்றிடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுங்கள். மீன் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகிறது ஈஸியாக இருக்கும். அதாட்ட வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே ஸ்டேஜுக்கே இருக்கும். புதுசாக மாற்றினீங்க அப்படின்னா திடீர்னு க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மோந்துக்கிறேன். மோந்ததுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா மோந்தாச்சு. இன்னும் 1 குடம் அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 குடம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி வந்து பார்த்திங்கன்னா அதை ஊற்றுறதுக்காக, மீதி இதை வந்து பார்த்திங்கன்னா கழுவுறதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் இன்னும் நிறையா தான் இருக்குது, பிடிக்க முடியல. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை துணி வச்சு தான் பிடிக்க போகிறோம். அப்படின்னா தான் தெரியும். ரொம்ப குட்டி மீனாக இருக்கா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எடுக்கவே முடியல. ஸோ இந்த மாதிரி லாக் போட்டு தான் பிடிக்கணும். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் வந்து அப்படியே இழுத்துகிட்டே வரணும். மீன் வந்து இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே மேலே தூக்கி விட்டுட்டு அப்படியே வந்து இழுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இங்கே வந்து கொத்த வந்து லாக் ஆகும். இப்போ வந்து பாருங்கள் இதில் வந்து எவ்வளோ மீன் வந்து மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் மட்டுமே நிறைய கொயன்னு குட்டி மீன் அவ்வளோது மாட்டியிருக்கோம். அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மடித்து அப்படியே நம்ம எந்த இதில் வந்து போட்டு வைக்கிறோமோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து போட்டு வச்சுக்கணும். இப்படி வச்சோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் குட்டி மீன்களை வந்து பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ரொம்ப குட்டி மீன் வந்து பெருகிருச்சு. ஸோ அதனால தான் இந்த மெத்தடில் வந்து நான் வந்து பிடிக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சதுக்கு அடுத்து இந்த இதை வந்து ஃபுல்லாக வந்து கழுவிக்கிறேன். கழுவுனதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து மீதி இதை வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உள்ளக்குள்ளே எல்லா மீனையும் எடுத்தாச்சு. ரொம்ப பொடி மீன் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனிமேல் இது கழுவுறது வேலை மட்டும்தான். இது ஃபுல்லாக கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கழிவு தண்ணி மாதிரி தான் உள்ளது. இதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாசியாக தான் இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு. இனிமேல் இதை வந்து நார்மலாக இதை வச்சே தேய்ச்சி கழுவுனா போதும், நம்மளுக்கு போயிடும். இது வந்து பாசி தான், லைட்டாக தேய்ச்சாலே வந்து போதும். கொஞ்சம் பாசி விட்டு வைக்கிறது நல்லது தான். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இதாகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அடுத்து பாசி வந்து வளர்கிறதுக்கு. சரி, ஓகே, இதை வந்து நான் தேய்ச்சி கழுவிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இந்த மாதிரி தேய்ச்சாலே போதும், எல்லாமே வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இப்படியே வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கழுவியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாசிங்க பாருங்கள், எப்படி பச்சை கலர் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். எல்லாத்தையும் ஊற்றி விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சுங்க. இன்னும் ஒருக்க மட்டும் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி அலசி விட்டுட்டுறோம் அப்படின்னா இது வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தான் நம்ம செட் பண்ண போகிறோம். அந்த இடத்துல எப்படி செட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா சைடாப்பில் செட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மாதிரி வைக்க போகிறதில்ல. எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி சொன்னோம்ல இன்னும் 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வருது அப்படின்னு, அதை நாளைக்கு நம்ம செட் பண்ணலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா கழுவி விட்டுட்டு அடுத்து வந்து அங்கே வச்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கழுவியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா வெயிலில் காய விட்டுட்டு போயிட்டோம். இப்போ நல்லாவும் காஞ்சிருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு வச்சுருந்தோம், இப்போ வந்து இப்படி மாற்றி வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். ஸோ இது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் இந்த மாதிரி இந்த வாக்கில் வந்து வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கிறேன். சரி ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து பண்ணியாச்சு. இது கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு வந்து வச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி தான் ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 4 குடம் வந்து பார்த்திங்கன்னா மேல் தண்ணி மோந்து வந்துருந்தும் பார்த்தீங்களா, அதை தான் ஊற்ற போகிறேன். அந்த தண்ணி வந்து பாருங்கள், அது வந்து கொஞ்சம் காப்பி கலராக இருக்கும். ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா பாதாம் லீஃப் வந்து போட்டது இது. அந்த தண்ணி கலரே இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எத்தனை குடம், 4 குடம் இருக்குது. ஸோ மீன் வந்து எப்பயுமே கழுவுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மேல் தண்ணி வந்து கொஞ்சம் மோந்து வச்சுக்கோங்க. அப்போனா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா மோந்து வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிடிச்ச தண்ணியை மட்டும் வந்து ஊற்றிக்கிறேன் இதில். இப்போ 5.5 குடம் அளவுக்கு வந்து ஊற்றிருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 2 குடம் ஊற்றணும். கரெக்டாக இது வந்து பார்த்திங்கன்னா 8 பெரிய குடம் வந்து பிடிக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றினதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 8 குடம் அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிருக்கோம். பிரச்சனை இல்லை, நல்லா கலங்கள் எல்லாமே தெளிஞ்சிருச்சு. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து போட போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் வந்து ஆகி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஃபிஷ் வந்து பெருகிருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா வளரணும். ஸோ அதனால் தனி செட்டப்பில் போட்டு தான் வளர்க்க போகிறோம். இதில் வந்து செலக்டட் ஃபிஷ்ஷை தான் இப்போ வந்து போட போகிறோம். அதாவது வந்து பெரிய பெரிய கப்பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டுமே வந்து இதில் வந்து போடலாம். அதுக்கடுத்து குட்டி போடுறது இதெல்லாம் வந்து பெருக்கலாம். அதுக்கடுத்து அந்த குட்டிகளெல்லாம் நான் வந்து சேல் பண்ணவா இல்லாட்டினா வந்து வளர்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்துக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதிலேருந்து கொஞ்சம் தண்ணி மோந்துக்கிறேன். அங்கே மீன் வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து பிடிச்சது இருக்கா, இல்லை செலக்டட் ஃபிஷ்ஷை வந்து மட்டும் வந்து பிரித்து எடுத்துக்கலாம் அதில். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தான் இருக்குது நம்மகிட்ட. பாருங்கள், இதுதான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலர் செம்மையாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. பாருங்களேன், இது ஃபுல்லாக வந்து முக்கால்வாசி வந்து இதில் குட்டி இருக்குது. பெருசு வந்து பார்த்திங்கன்னா இதில் கம்மியாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசு நிறையா இருக்குது இதில். பாருங்கள், பேரண்ட்டை வந்து பார்த்து தான் இந்த தடவை சூஸ் பண்ண போகிறோம். நல்லா தான் இருக்குது எல்லாமே. பாருங்கள், இதுலேயும் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படி சொல்லி பாருங்கள், செம்மையாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்டடாக வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம். எடுத்தோம்னாலே இதாகிடுதுங்க, கைட்டை தான் எடுக்கணும், வேறு வழி இல்லை. கைட்டை வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பேரண்ட் வந்து நல்லா பெரிய சைஸு, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதாக வந்து செலக்ட் பண்ணலாம். கொஞ்சம் நல்ல ஒரு கலர்ஸு எல்லாமே இருக்கிற மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ண போகிறோம். டைப் ஓடிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேரண்ட் வந்து இது நல்லாயிருக்கு. இந்த கலர் பார்த்திங்கன்னா தெரியும். இதில் வந்து கொஞ்சம் குட்டியும் இருக்குது, பெருசு இருக்குது. ஓகே, ஒரு குட்டியும் வந்துருச்சு. பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இந்த குட்டியை கூட எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இதுலேயும் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் தனியாக வந்து பேரண்ட் இதை மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அடுத்து வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் செலக்டட் ஃபிஷ்ஷை மட்டும் கொஞ்சம் எடுத்துருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஃபிஷ்ஷும் நிறைய இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா பெருகிருச்சு. இதில் வந்து உள்ள குட்டி மீனனா வந்து அந்த தனி செட்டப்பில் தான் வந்து போட்டிருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு கை அளவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி ஆயிடுச்சு. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, இதை வந்து போட்டுக்கலாம். ஃபாக்ஸ் ஸ்டைல் பிளான்ட் வந்து ஆட் பண்ணலை.
எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நத்தை ஓவராக இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து தான் ஆட் பண்ணணும். இப்போதைக்கு இந்த ஃபிஷ்ஷை வந்து உள்ளே கொட்டலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதுவே இதுக்கு அதிகம் தாங்க, கொஞ்சம் தான் மீன் எடுத்தேன். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மடங்கு நம்மகிட்ட இன்னும் இருக்குது. இதில் வந்து செலக்டட் ஃபிஷ் வந்து கொஞ்சம் எடுத்தேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன ஃபிஷ்ஷு இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். இது அதாட்ட இருக்கட்டும். பாருங்கள் பொடி ஃபிஷ்ஷும் நிறையா இருக்க தான் செய்யுது. இது கலர்ஸும் உள்ளது நிறைய எல்லாமே நல்லா இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஒரு வந்து பக்கத்தில் வந்து காட்டுறேன் நான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சா? பார்த்துருப்பீங்க எப்படி செட்டப் வந்து பண்ணியிருப்போன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் செட்டப் மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து உள்ள ஃபிஷஸ் தான் வந்து போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து அந்த 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து இருக்குது பார்த்திங்களா, அதையும் கழுவி க்ளீனாக வச்சுருக்கோம். அது வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் வந்து போடுவேன். அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். அதுலேயும் வந்து வேறு வெரைட்டி ஃபிஷ் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இந்த செட்டப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மீன் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்து போட்டிருக்கோம். இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அதிகம் தான். நான் ஊடால வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள்லாம் எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு மீன் என்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீனை எடுக்க முடியல, அவ்வளோ இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கடுத்து இது பெருகட்டும். குட்டிகள்லாம் எடுத்து தனியாக வந்து தனி செட்டப்பில் வந்து வளர்க்கலாம். அது வளர்ந்ததுக்கு அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.